ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங்கு ரொம்ப டயர்டாகிடுச்சு. மீட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். அண்ட் பங்களாதேஷில் டாக்காவில் வந்து குல்ஷான் 2 அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட். அந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோரியா ஜீன்ஸ்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இது வந்து எப்படின்னா ஆஸ்திரேலியா அண்டு பங்களாதேஷ் மிக்ஸ்டு கொலாபரேஷனில் ஸ்டார்ட் பண்ண ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது ஆஸ்திரேலியன் ஸ்டைலில் ஒரு மொமோஸ் அப்படி ஒரு ஃபுட்டு. அதுக்கப்புறம் இது வந்து சிக்கன் ட்ரை வித்து சைனீஸ் அந்த நூடுல்ஸ் அண்ட் ஆல் ப்ரான் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ ஈவினிங் டின்னர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். லெட் மீ ட்ரை த டேஸ்ட் ஃபர்ஸ்ட். ஐ டோன்ட் நோ ஹவ் இட் இஸ். சூப்பராக இருக்குது.